திருக்குறள் குறள் எண் 321 முதல் 330 வரை. பால் அறத்துப்பால். இயல் துறவறவியல். அதிகாரம் கொல்லாமை. குறள் 321. அறவினை யாதெனின் கொல்லாமை கோரல். பிறவினை எல்லாந் தரும். குறள் விளக்கம். எந்த உயிரையும் கொல்லாதிருப்பதே அறச்செயலாகும். கொலை செய்தல் தீயவினைகள் அனைத்தையும் விளைவிக்கும். குறள் 322. பகுத்துணடு பல்லுயி ரோம்புதல் நூலோர் தொகுத்தவற்றுள எல்லாந் தலை. குறள் விளக்கம். கிடைத்ததை பகிர்ந்து கொடுத்துத் தானும் உண்டு பல உயிர்களையும் காப்பாற்றுதல் அறநூலார் தொகுத்த அறங்கள் எல்லாவற்றிலும் தலையான அறமாகும். குறள் 323. ஒன்றாக நல்லது கொல்லாமை மற்றதன் பின்சாரப் பொய்யாமை நன்று. குறள் விளக்கம். அறங்களின் வரிசையில் முதலில் கொல்லாமையும் அதற்கடுத்து பொய்யாமையும் இடம்பெறுகின்றன. குறள் 324. நல்லாரெனப்படுவ வியாதனின் யாதொன்றும் கொல்லாமை சூழும் நெறி. குறள் விளக்கம். நல்ல வழி என்று அறநூல்களால் சொல்லப்படுவது எது என்றால் எந்த உயிரையும் கொல்லாத அறத்தை போற்றும் நெறியாகும். குறள் 325. நிலையஞ்சி நீத்தாருளெல்லாங் கொலையஞ்சிக் கொல்லாமை சூழ்வான் தலை. குறள் விளக்கம். வாழ்க்கை நிலைக்கு அஞ்சி மனத்துறவு கொண்டவருள் எல்லாம் கொலை செய்வதால் வரும் பாவத்திற்கு அஞ்சி வாழ்பவன் உயர்ந்தவன் ஆவான். குறள் 326. கொல்லாமை மேற்கொண்டொழுகுவான் வாழ்நாள் மேல் செல்லாது இருண்ணுங் கூற்று. குறள் விளக்கம். கொலை செய்யாமையை வாழ்வில் அறநெறியாக கொண்டவரின் பெருமையை வியந்து சாவு கூட அவர் உயிரை பறிக்க தயங்கி நிற்கும். குறள் 327. தன்னுயிர் நீப்பினின் செய்யற்கதான் பிரி தின்னுயிர் நீக்கும் வினை. குறள் விளக்கம். தன் உயிர் உடம்பிலிருந்து நீங்கிச் செல்வதாக இருந்தாலும் அதை தடுப்பதற்காகத்தான் வேறோர் உயிரை நீக்கும் செயலைச் செய்யக்கூடாது. குறள் 328. நன்றாகும் ஆக்கம் பெரிதெனின் சான்றோர்க்குக் கொன்றாகும் ஆக்கங்கடை. குறள் விளக்கம். கொலையால் நன்மையாக விளையும் ஆக்கம் பெரிதாக இருந்தாலும் சான்றோர்க்கு கொலையால் வரும் ஆக்கம் மிக இழிவானதாகும். குறள் 329. கொலைவினையராகிய மாக்கள் புலைவினையர் புன்மை தெரிவாரகத்து. குறள் விளக்கம். பகுத்தறிவை இழந்து செயல்படும் கொலைகாரர்களைச் சான்றோர் உள்ளம் இழிதகை பிறவிகளாகவே கருதும். குறள் 330. உயிரிடம்பின் நீக்கியாரென்ப செயிரிடம்பின் செல்லாத்தி வாழ்க்கை எவர். குறள் விளக்கம். வறுமையும் நோயும் மிகுந்த தீய வாழ்க்கையில் உழல்வோர் ஏற்கனவே கொலைகள் பல செய்தவராக இருப்பர் என்று முன்னோர் கூறுவர்.